ஸ்ரீமுஷ்ணத்தில் ஸ்ரீ பூவாராக சுவாமி திருக்கோவிலில் புரட்டாசி மாதம் 2வது வார சனிக்கிழமையில் ஸ்ரீ பூவாராக சுவாமி பெருமாளை தரிசிக்க பொதுமக்கள் திரண்டு வந்தனர். கடலூர் மாவட்டம் ஸ்ரீமுஷ்ணத்தில் புரட்டாசி மாதம் 2வது வாரம் சனிக்கிழமையில் உலக பிரசித்தி பெற்ற தலங்களில் ஒன்றான ஸ்ரீ பூவாராக பெருமாளை தரிசனம் செய்வதற்கு காலை 6 மணியிலிருந்து பக்தர்கள் கூட்டமாக திரண்டு வந்து ஸ்ரீ பூவாராக சுவாமி திருக்கோவிலில் சுவாமி தரிசனம் செய்தார்கள். வருடம் புரட்டாசி மாதத்தில் ஸ்ரீ பூவாராக பெருமாள் சுவாமி திருக்கோவிலில் பொதுமக்கள், சுற்றுலா பயணிகள் என அனைவரும் சுவாமி தரிசனம் செய்வது வழக்கம். இந்த மாதம் புரட்டாசி மாதம் 2வது வாரம் சனிக்கிழமை என்பதால் வெளியூரிலிருந்து பொதுமக்கள் சுவாமி தரிசனம் செய்ய பக்தர்களும் பூவாராக பெருமாள் படத்தோடு ஊர்வலமாக வந்து திரளாக வந்து சுவாமி தரிசனம் செய்தார்கள். மற்றும் திமுக நகர செயலாளர் செல்வகுமார் மற்றும் சரவணன் அன்னதானம் வழங்கினார்கள். ஏராளமான வெளியூரிலிருந்து வந்த பக்தர்களும் உள்ளூர் பக்தர்களும் அனைவரும் அன்னதானத்தை சாப்பிட்டு சென்றனர். நியூஸ் கியூ செய்திகளுக்காக கடலூர் மாவட்ட செய்தியாளர் பிரபு.